One of the famous club in Bali. 4 பீஸ் சிக்கனுக்கு 12,000 மக்களே. இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். ஓ, நம்ம காக்பைட் ஆடுகளம் படத்துல வர மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி. போட்டோ எடுக்கிறதுக்குள்ள நம்ம கேங் கூட வந்தாலே வெறும் போட்டோவே எடுக்க முடியாதுங்க. இதுதான் அந்த டெம்பிளோட ஸ்ட்ரக்சர். இன்ஸ்டாகிராம் போட்டோ ஷூட் ஸ்பாட் தான். Don't any bad words. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு நான் காட்ட போற வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு. 3, 2, 1 let's go. மக்கள் என்ன fog. Oh my god. வணக்கம் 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 இந்தியா. குழந்தை அந்த கேட்டுக்குள்ள வாக் பண்ண வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட். டெம்பிள் எப்படி இருக்குன்னு. பாலி ஏர்போர்ட்ல தான் இருக்கும் 10 பசார். ஸோ நம்ம ஃப்ளைட் வேற டிலே ஆயிடுச்சு. 2 பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியல. Welcome to Bali Island. Don't forget to contact me. We have the Instagram also. Infonusa Frida Daitun my Instagram. Okay. My Facebook also same. Okay. I see you waiting you coming to Bali. Family, friend and you. Bye. Bye. குட் மார்னிங் மக்களே. நம்ம இப்போ வண்டியில் போயிட்டு இருக்கோம் சாமாயக்லேருந்து நம்ம டெம்பிளுக்கு. ஆஸ் யூஜுவல் 8:30 நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். 3 டெம்பிள் போக போகிறோம். 3 டெம்பிள் போகிறதுக்கு முன்னாடி அது என்னென்ன டெம்பிள் நம்ம வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். அதுக்கப்புறமா கடைசியாக வாட்டர் ஃபால்ஸை ஃபினிஷ் பண்ணிவிட்டு டைரெக்டாக ரூம் ஓடி வந்துட்டு தூங்க போகிறோம். அடுத்த நாள் தான் லாஸ்ட் டே இன் பாலி. ஸோ நாளைக்கு என்ன பண்ண போகிறோன்னா நம்ம இதை ரெஸ்ட் எடுக்க போகிறோம், பேக் பண்ண போகிறோம். எந்த ஷாப்பிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. வேறு இந்த சின்ன சின்ன ஸ்ட்ரீட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அது சும்மா அப்படி இப்படி டைம் பாஸ் பண்ணிட்டு பார்த்துட்டு வந்துட்டு வர போகிறோம். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, ஒரு கிளப் இருக்குது இந்த பாலியில். அந்த கிளப்புக்கு போகணுன்னு ஆசை. ரொம்ப ஃபேமஸான கிளப், இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் அந்த கிளப். ஒன்று வந்து பீன்ஸ் கிளப்பு, இன்னொன்று வந்து கிளப் பேர் தெரியல, நான் வேணா அப்புறமா சொல்கிறேன் என்னன்னு. சரிங்களா? ஸோ அது வரைக்கும் பாலிவுட் ரோட் ஷோ இப்போ நான் கேமரா ட்விஸ்ட் பண்ண போகிறேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். சாமியாக் தான் நம்ம இருக்கோம். சாமியாக்ஸ்லேருந்து நம்ம போயிட்டு இருக்கோம் மெயினாக டெம்பிள்ஸ்க்கு. இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இன்றைக்கி டெம்பிளில் தான் கவர் பண்ண போகிறோம். நம்ம வந்திருக்க இடம் இண்டோ மார்ட். ஏதாவது ஜூஸ் வாங்கலாம் தான் வந்திருக்கோம். பரவாயில்லங்க. இங்கே 4 பீஸ் சிக்கனுக்கு 12,000 தான். ஒரு டோனட் வந்து 85,000 rupees, 300 ரூபாய். ಬೇರೆ ಏನೋ ಬೇಡ ಮಚ್ಚಿ. இப்போ நம்ம வாங்கிக்கலாம் சிப்ஸு. ஜப்பானீஸ் லேஸ் பாருங்கள், ஜப்பான் லேஸ் வேணாம். You ain't stopping me. Hey, hey, step aside, motherfucker. எதுக்கு? இது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. சாக்லேட் பாப்கார்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் 34,000 35,000 இது. கோகோனட் வாட்டர் இது பாருங்கள் எப்படி இருக்கு. எல்லாமே ரெடிமேட் தாங்க. இன்ஸ்டண்ட்டாக வாங்கி இன்ஸ்டண்ட்டாக சாப்பிட்ணும். மக்களே, நம்மளோட ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷனுக்கு வந்தாச்சு, தாமயாங்கு டெம்பிளுக்கு. ஸோ இதுதான் அந்த தாமயாங்கு டெம்பிள். பாருங்கள் எப்படி இருக்குது. இனிமேல் தான் நம்ம உள்ளே போக போகிறோம். உள்ளே போயிட்டு நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பக்கம் நிறையா மக்கள்லாம் இருக்காங்க. ஸோ அங்கே போய் நின்று நம்ம ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எடுத்துடலாமா? எடுத்துடலாம். டேய், ஆறாம் இல்லை, அப்பி போடுவேன். 30,000 இன்டர்நேஷ்னல். ஸோ
இதுதான் அந்த டெம்பிளோட வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தானே இருக்கு. இந்த பக்கம் வந்து ரெஸ்ட் ரூமு அது இது இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க கைடு ஏதோ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம போகிறோம். ஓ நம்ம காக் ஃபைட் ஆடுகளம்ல படத்தில் வர மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இது அந்த காக் ஃபைட் நடக்கிற இடம் நினைக்கிறேன். இந்த டெம்பிள் ஃபேமஸ்ஸு. ஸோ இந்த பக்கம் நம்ம நடந்து போயிடலாங்க. இங்கிட்டேருந்து நம்ம வெளியே போகிறோம். வெளியே போயிட்டு ಚೆನ್ನಾಗಿ ಬರಲ್ಲ ಕಪ್ಪಗೆ ಬರ್ತೀಯಾ? ನಾನು ಕಪ್ಪಗಾಗೆ ಬರ್ತೀನಿ. ஷேடோ இருக்கிற இடத்துல நம்ம போய் ஃபோட்டோ எடுத்தால் எப்படிங்க மக்களே நம்ம வெள்ளையாக வர போகிறோம் சொல்லுங்கள். நம்மளுக்கு எதாக இருந்தாலும் சன்லைட் இருந்தால் தான் நம்ம கொஞ்சம் வெள்ளையாக தெரிய போகிறோம். ஏற்கனவே அந்த இடத்துல கருப்பாக இருக்கும். நம்ம போய் நின்னா இன்னும் கருப்பாக தான் இருப்போம். அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம ஃபோட்டோவே எடுக்கக்கூடாது. டைம் வேஸ்ட். எங்கே வெளிச்சமாக இருக்கோ அந்த பக்கத்தில் போய் நின்றுட்டு மாதம் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஓடி வந்துட்டு ஸ்டேட்டஸ் போட வேண்டியதான். பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி. சரி மக்களே, இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். நம்ம உள்ளே போகலாம். என்ன இருக்குன்னு. ஸோ இப்படி தான் இருக்கு இந்த டெம்பிள். அந்த பக்கம் கொஞ்சம் உட்காந்துக்கலாம் நினைக்கிறேன் மெடிடேஷனுக்காக. இவங்களோட சாமிலாம் ஸ்டாச்சுலெஸ். எந்த சாமிக்குமே ஸ்டாச்சு இருக்காது. வெறும் இப்போ நீங்கள் போனீங்கன்னா அந்த கோயிலில் அந்த வாலை மட்டும் தான் ப்ரே பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஸோ அங்கே கூட நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இந்த டெம்பிள்லே மொத்தமாக இப்படி தான். இதுதான் அந்த ஸ்கார்ஃபோட டிசைன். அங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ஸோ அங்கே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே நம்ம மேலே வந்துடலாம். ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ள நம்ம கேங் கூட வந்தாலே வெறும் ஃபோட்டோவே எடுக்க முடியாதுங்க. அவனுங்களே ஒரு 100-150 ஃபோட்டோ எடுப்பானுங்க. நம்மளது ஒரு 2 ஃபோட்டோ மட்டும் எடுத்து விட்டுட்டு அமுச்சு விட்ருவானுங்க. நீங்கள் என்ன பண்ணி என்ன இருந்து விட்ருங்க. நாளைக்கு ஏதோ ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் இருக்காங்க. ஊரே ஃபுல் ஜாலி மூடில் இருக்காங்க. எல்லோரும் எல்லா கோயிலுக்கு வெளியும் ஒரு சுகர் கேன் மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே நம்ம இப்படி வரோம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். ஸோ இது மேலே தான் மேலே ஏறி போகிறோம். இதுதான் அந்த அவங்க டெம்பிளோட கோபுரம். எப்படி இருக்கு பாருங்க. வந்த மொதல் ஸ்பாட்டிலே சரியான வெயில். அப்புறமா இந்த கோயில் வந்து ஒரு பார்க் மாதிரி தான் இருக்குது சொல்ல போனால். ஒரு பார்க்கில் 2-3 அதான் அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர்ஸ் கல்ச்சர் எல்லாம் வச்சு ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கைண்ட் ஆஃப் லைக் பீஸான ஒரு மெடிடேஷன் மாதிரி ஒரு பீஸ் வைப்ஸ் கிடைக்குது. நீங்கள் என்ன ஒரு வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு 40 மினிட்ஸ் ஒரு 50 மினிட்ஸ்க்குள்ளே இந்த கோயிலை பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு ஸ்பாட்டுக்கு கிளம்பி போயிடலாம். வேறு ஸ்பாட் என்ன இருக்குன்னு. ஆனால் நல்ல ஃபோட்டோஸ் கிடைக்கும். நீங்கள் அர்லி மார்னிங் வந்தீங்கன்னா நல்ல ஃபோட்டோஸ். ஏன்னா ஓப்பன் ஸ்பேஸு நிறைய வெளிச்சம். சரியான ஃபோட்டோஷூட் நம்ம பண்ணலாம். இங்கே செமையாக இருக்குங்க க்ளவுட்ஸு. இது என்ன டிசைன்னே தெரியல. இது என்ன டிசைன்னே தெரியல. வேறு சிக் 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 சிக்னு வருது. மக்களே என் கூட நடந்து வாங்க பார்க்கலாம். இந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் லோட்டஸ் ஃப்ளவர் மாதிரி ஏதோ இருக்கு. அப்புறமா பெரிய பெரிய ஹட் இருக்கு. ஸோ இங்கே தான் உட்காந்து பூஜை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் நிறைய சவுண்ட் வருது பேர்ட்ஸு. வாங்க இருக்கிட்ட முன்னாடி. இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னே. நம்மள அப்படியே நீ ஒரு பேக் ஷாட்ல இருங்க. ஒரு லேக் பாண்ட் சரௌண்ட்ல ஒரு சின்ன மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. அது கேட்கணும் அப்புறமா. ஸோ நான் வந்து உங்களுக்கு அந்த லேக் பாண்ட் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதை இங்கே பாருங்க மக்கள். தெரியுதா? இதுதான்
ஸோ நம்ம ஒரு சர்க்கிள் ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஸோ கடைசியாக வந்தாச்சு மக்களே, எக்ஸிட் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ அங்கே ஒரு பாண்டு இருக்கு, அந்த பாண்டுக்கிட்ட எல்லோரும் சின்ன சின்ன ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம கேப் டிரைவரை பார்த்துட்டு மீட் பண்ண வேண்டியதான். ஸோ இந்த பாண்டில் கொய் ஃபிஷஸ்லாம் இருக்குது. ஸோ இது காடஸ் ஆஃப் ஸ்ரீதேவி. ஓகே, நம்ம ஸ்ரீதேவியோட சாமி. ஓ, ஃபர்டிலிட்டி அண்ட் ப்ராஸ்பெரிட்டிக்காக இங்கே வந்து ப்ரே பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஹலோ. ஸோ இங்கே வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் ஹார்ட் டிஸ்பிளே இருக்குங்க, மினி தியேட்டர். ஸோ நம்ம முந்தான டே 2ல் பார்த்த டான்ஸு ஒரு ஸ்ட்ரக்சர் இது இருக்குது. ஸோ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அவங்களோட ஹிஸ்ட்ரி நம்ம இந்த பெங்களூர் சைட்லலாம் டான்ஸ் ஆடுறாங்களே, இந்த காந்தாரா படத்தில் வந்த மாதிரியே அவங்களும் ஃபுல் ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி டான்ஸ் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இந்த பூஜை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த டெம்பிளோட ஸ்ட்ரக்சர். நம்ம இந்த டெம்பிள் இவ்வளோ பெருசாக இங்கிட்டேருந்து போய் ஃபுல்லாக சுற்றிட்டு அங்கிட்டேருந்து நம்ம இங்கே வந்திருக்கோம். கரெக்டாக நல்லா நல்ல பெயிண்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸ்கெச்சஸ் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க மக்கள். இந்த கோயிலோட ஸ்கெட்சை இவங்களே பண்ணியிருக்காங்க. இது நம்ம முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்க ஃபோட்டோ எப்படி இருக்கும். ஸோ நம்மளுக்கு பிடிச்சது இந்த ஃபோட்டோ தான், ஈவில்ஸ். நமக்கு கொஞ்சம் ஈவில்லாம் கொஞ்சம் பிடிக்கும். அப்புறமா இந்த சாமிங்க ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம இப்போ தியேட்டர் உள்ள போகிறோம். ஓ, சரியான வால்பேப்பர் பெயிண்டிங். இதெல்லாம் ஆயில் பெயிண்டிங்ஸ் இங்கே இருக்கிறது. தியேட்டரில் வந்து இவங்களோட கல்ச்சர் எல்லாம் சொல்லி கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ரேம்ஸ் எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டெம்பிளோட வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மக்களே, நம்ம இப்போ வானாகிரி ஹில்ஸ் ஆத்த வேல இருக்கிறோம். இன்னும் ஒரு 10-15 மினிட்ஸில் நம்ம ரீச் ஆயிரும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம டிரைவர் வந்து நம்மளுக்கு ஃப்ரீ லஞ்ச் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. ரொம்ப தேங்க்ஸ் மாப்ள. ஸோ ஸ்பான்சர் பண்ண இடம் வந்து இது தான். ஸோ இந்த இடத்துல தான் நாங்கள் லஞ்சு சாப்பிட போகிறோம். இதோட பெஸ்ட் பார்ட் என்னென்னா, ஆப்போசிட்டில் ஒரு பெரிய லேக்கே இருக்குது, பெரிய லேக் வியூ இருக்குது. லஞ்சு சாப்பிட்டுட்டு சும்மா போய் அங்கே ஒரு 2 நிமிஷம் நம்ம அந்த லேக் வியூவில் எல்லாம் காற்று வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம போகிற இடம் வானாகிரி ஹில்ஸ். என்ன எடுக்கணுன்னே தெரியாதுங்க, என்னென்னமோ வச்சுருக்கானுங்க கர்மம், நம்மளுக்கு சாப்பிடக்கூட முடியாது. சரி, இந்த பாஸ்தா நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது என்னன்னே தெரில, இது சிக்கன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 பீஸ் சாப்பிட்டுக்கலாம். இது என்னன்னு தெரில. இந்த நூடுல்ஸ் எவ்வளோ வேணுமோ சாப்பிட்டுக்கலாம். ரைஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஓகே, டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு தான். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதுதான் நம்ம வாங்கினோம், சிக்கன் கறி ப்ளஸ் சப்பாத்தி. ಸ್ವಲ್ಪ ಮಸಾಲ ಮ್ಯಾಜಿಕ್ ಮಸಾಲ ಒಂಚೂರು ಹಾಕ್ಬೇಕಿರ್ತಲ್ಲ. ಏನು ಮ್ಯಾಜಿಕ್ ಮಸಾಲ? ಅಯ್ಯೋ ಕಡಲೆ ಮಿಸ್ ಆಯ್ತು, ಮೇನ್ ಪಾಯಿಂಟ್ ಮಿಸ್ ಆಯ್ತು. ಸರಿ, நான் வேண்டாம்.
மக்களே, நம்ம இப்போ வானகிரி ஹில்ஸ்க்கு வந்திருக்கோம். இந்த ஹில்ஸில் வெறும் இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோ ஷூட் ஸ்பாட்டு தான் பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட் ஸ்பாட் மட்டும் தான் நம்ம எடுக்க முடியும். எடுத்துகிட்டு நம்ம வந்து ரிட்டன்னு வேறு இடத்துக்கு போக வேண்டியதான். ஸோ இங்கே பாலி ஸ்விங்கும் எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் பார்க்கலாம் இந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே. ஹலோ. ஸோ இந்த ஃபோட்டோ ஷூட்ஸ் எல்லாமே இருக்கலாம், இங்கே எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துக்கலாம். கொஞ்சம் சார்ஜபிள் இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, 3, 2, 1 now. Wanagiri. So Wanagiri Highland Temple, we have one offer like for 300k. You'll be having all these activities. You can take all the photos, including the photographer services, and with the waterfalls ride as well. They'll take us to the waterfalls place with the driver taxi bike. போதும் லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு. And you can enjoy the hill view as well. So as of now, we'll be going to see all the places what we are going to take. So this is the spot. இதுதான் நம்ம ஸ்பாட் மக்களே. ஸோ இந்த பக்கம் ஒரு 2 ஃபோட்டோ, அந்த பக்கம் ஒரு 5 ஃபோட்டோ, இந்த பக்கம் ஒரு 5 ஃபோட்டோ, இந்த போட்டுக்கிட்ட ஒரு 2 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஹலோ ஹலோ. ஸோ இப்படியே அங்கே ஒரு 5 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அப்புறமா அந்த பாலி ஸ்விங் அங்கே இங்கேன்னு 2-3 ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போக வேண்டியதான். Let's move, brother. Yeah. What's your name, brother? My name is Adi. Adi. Yeah. Adi. Okay, we are from India. Yeah. What is your name? Oh, my name is Prakash. Prakash. Okay, he's taking us into Sneaky Road. Oh, here we go to the Bali roads. Crazy. Hello, friends. Everyone. So, நம்ம இப்போ அந்த waterfall. We are going for waterfalls, right? Yeah. Okay. ஸோ இப்போ வாட்டர்ஃபால்ஸ் போயிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு நாங்கள் வரப்போகிறோம். ஆனால் லைட்டாக மழை தூருது. எனக்கு என்ன பயம்னா மழையில் என்னோடய கிம்பல் ரொம்ப சென்சிட்டிவு. அதுதான் ரொம்ப பயமாக இருக்குது. கேமராவில் காண பட்டுச்சுன்னா போயிடும். ஆனாலும் உங்களுக்காக நீங்கள் பார்க்கணும் அதனால தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்துகிட்டு இருக்கேன். தேங்க்யூ. சரியான மழை. ಎಂತ ಮಾರಾಯ மக்களே, இப்போ வந்து உங்களுக்கு நான் காட்ட போகிற வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குன்னு. 3, 2, 1 let's go. ஐயோ சரியான ஃபால்ஸுங்க. ஃபோட்டோ ஷூட்டுக்காகவே எடுத்தப்பட்ட ஃபால்ஸ். செமையாக இருக்கு. செம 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 செம. ஆனால் நம்ம தண்ணிக்குள்ளே போகிறதில்ல, ஏன்னா நம்ம அவுட்ஃபிட் எடுத்தார்ல எதுவுமே. நாங்களே ரெயின் ஜாக்கெட் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்க கடைசி டெம்பிள், கடைசி ஆக்டிவிட்டி இதுதான். குளங்கள் அண்ட் குனிங்கன் இல்லை, அது ஃபெஸ்டிவல்னு நினைக்கிறேன். இந்த டெம்பிள் வந்து உல்தான் டான் பெட்டூரோ. வெல்கம் டு உல்தான் டான் பெட்டூரோ. ஸோ உள்ளே போய் நம்ம பார்க்க போகலாம். இந்த டெம்பிளோட பேர் என்னன்னா கான்டூர் டிடிவி உல்தான் டான் டெம்பிள். தரணுமப்பா சாமியே, வரணுமப்பா சாமியே. So the famous about this temple is like this temple is built above the lake. So அதுதான் நம்ம போய் பார்க்க போகிறோம். அதை நம்ம பார்த்துட்டு இந்த வீடியோவில் ரெக்கார்டிங் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் லாஸ்ட்டாக ஒரு ஹாய் பாய் பாய் ஒரு வீடியோ பண்ணிவிட்டு நம்ம வ்ளாகை இன்னையோட நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம், பாலி வ்ளாகை. ஸோ நாளைக்கு ஈவினிங் எங்களுக்கு ஃப்ளைட் இருக்குது. மோஸ்ட்லி ஃபுல் ப்ரிப்பரேஷனில் இருப்போம், ஃப்ளைட் ப்ரிப்பரேஷனில். அதை பார்த்துக்கலாம். இப்போ டிக்கெட் வந்து 75 ப்ளஸ் வாட்டர் பாட்டில் கொடுப்பாங்க. வாங்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். So the guys is entry this side, right? Or that side? This side. So இதுதான் entry. Thank you. ஸோ இதுதான் அந்த டெம்பிள். உள்ளே வந்திருக்கோம். ஓகே, நம்மளுக்கு அந்த ஸ்பாட் கிடச்சிருச்சு, ஃபேமஸ் பாலி ஸ்பாட். அங்கே போய் நம்ம ஃபோட்டோ எடுக்க வேண்டியதா. பின்னாடி பாருங்க மக்கள், என்ன ஃபாக். ஓ மை காட், கிரேசி ஃபாகாக இருக்கு. அங்கே போகிறோம்.
ரொம்ப பெரிய பார்க்கா இருக்கு இது. பின்னாடி பாருங்களேன் மக்களே, அந்த சன்ரைஸ்க்கும் அந்த ஃபாகுக்கும் அந்த மலை பக்கத்தில் சரியான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். வெறும் நடுவில் மட்டும் தான் அந்த சன்ரைஸ் இருக்கு. சரியான மழை பெஞ்சது. ஸோ த ஃபேமஸ் பாலி ஸ்பாட். ஹலோ, I'm from India. Where are you guys from? Indonesia. Indonesia. Okay, say Wanakam. Wanakam. Wanakam, India. Yeah. Wanakam. Wanakam, India. Wanakam, India. Thank you. So, இவங்க மக்கள் எல்லாம் ரொம்ப சாஃப்ட்டு தான். அவங்களே வந்து வீடியோவில் வந்து எல்லாமே பேசுவாங்க. எக்ஸ்கியூஸ் மீ, என்ன ஓவர்லோடுன்னு நினைக்கிறேன். 5 அமுக்குனா இது 2க்கு போகுது. ஆனா நான் அடிச்சா நீ 1க்கே போவ. இந்த இடத்துல நம்ம வெயிட் பண்ணி ஸ்பாட் எடுக்கிறதுக்குள்ள சுஸ்தாயிருவோம்னு நினைக்கிறேன். பாருங்க மக்களே, அந்த குழந்தை அந்த கேட்டுக்குள்ள வாக் பண்ண வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட். சூப்பர் சூப்பர், கிரேசி. ஸோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு போஸுக்கு ஒரு ஸ்டைல் கொடுக்குறாங்க. Your name is again? Yeah, bro. That's nice. Apa kalau kasih tahu kayak mana form kita besok? My name is... If you stole any bad words... காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க. Okay. No, my name is Beratan. Beratan. Okay, my name is Prakash. Okay. My name is Taman. Oh, nice. My name is Afghan. Nice to meet you. Okay, awesome. My name is Ramadan. Oh, nice to meet you guys. Nice to meet you. What you guys are studying? Studying? Yeah. College, school? From school. From school. Nice. You're from Kuta or Ubud? I from... You don't know from where you are? Oh my god. We from Sumatra. Sumatra. Okay. Nice. Arigato. Crazy-ஆ இருக்கு இந்த இடம். ஃபாக் பாருங்களேன். இப்போ டைம் ஈவினிங் 6 o'clock. ஹலோ நீங்கள் இங்கே பார்க்க வேண்டியது மெயின் அந்த லேக்கு தான். அந்த லேக்கில் தான், அந்த லேக்குக்கு மேலே தான் இந்த இதை கட்டியிருக்காங்க. ஓ மை காட், சரியான ஸ்பாட் பார்க்கறது பாருங்க. ஐ விஷ் யூ கைஸ் ஆர் ஹியர். ஹலோ, ஃப்ரம் இந்தியா. தேங்க்யூ. இங்க பாருங்க மக்களே எப்படி இருக்கு. ஓ சரியான ஷாட் இது. சம்ப ஷாட்ல வச்சா. வெல்கம் டு பாலி. உங்களுக்குள்ள இவ்ளோ பெரிய திறமை ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியாம போச்சே. இங்க பாருங்க, இங்க ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்றாங்க இந்த டெம்பிள்ல. சூப்பரா.
கிரேசி வீடியோ மக்களே, சரியான வீடியோ. பின்னாடி அந்த வியூ பாருங்க எப்படி இருக்கு. என்ன பாருங்க, கண்டிப்பா நீங்க இந்த டெம்பிளுக்கு வரணும். பாருங்க எப்படி இருக்கு. ஃபாக்ல கவர் ஆயிருக்கு டெம்பிள். ஒண்ணுமே தெரியல. சம சம மக்களே, சம. பாருங்க டெம்பிள் எப்படி இருக்குன்னு. ஓ மை காட், கிரேசி. கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வந்தே ஆகணும் மக்களே, சம. Famous club in Bali. Sama பாட்டிங்க, சரியான பாட்டி. Crazy party, brother. வணக்கம் மக்களே, கடைசியாக நம்ம ஏர்போர்ட் வந்தாச்சு. பாலி ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம், டென்பசார். ஸோ நம்ம ஃப்ளைட் வேறு டிலே ஆயிடுச்சு. டிலே ஆனதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஒரு 2 hours உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு நம்ம ஏர்போர்ட்டில். ஆக்சுவலி 9 o'clock ஃப்ளைட்டு, அது 1 o'clock ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. அப்படின்னு லைக் அதான் 12 மணிக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ 1 week வந்துட்டோம், ஃப்ளைட் வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஃப்ளைட்டு டிலே ஆனதுனால நம்மளுக்கு ஏர் ஏஷியாவிலேருந்து நம்மளுக்கு ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. என்ன இதுன்னு தெரியல. இப்போ நம்ம ஃப்ரெண்டு வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஓப்பன் பண்ணுறப்போ நம்ம பார்த்துடலாம் என்ன ரிஃப்ரெஷ்மெண்ட். நான் மட்டும் 2 பாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். இவங்களுக்கெல்லாம் வெறும் ஒரு பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. என் மனசே சரியில்லைம்மா, ப்ளீஸ் லீவ் மீ அலோன். அதே பார்த்துட்டு இருக்கானுங்க அந்த பாக்ஸை. இப்போ அந்த பாக்ஸை பிரிக்கலாம், என்ன கொடுத்துருக்கான்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாம்.
வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னாங்க. ஓகே, நான்வெஜ்ஜில் ஒரு ரைஸு இது கொடுத்துருக்காங்க, தண்ணி பாட்டில். ஓகே ஃபைன், இட்ஸ் டைம் டு ஹாவ் அவர் மிட் நைட் ரைஸ். சாப்பிட்லாம். பிளானிங் நடந்துட்டு இருக்கு மக்களே. இந்த சாக்லேட் வாங்கிட்டு வரணும். நல்லா சாப்பிட்டாச்சு, ரிஃப்ரெஷ்மெண்ட்டு. ஆனால் என்னென்னா இப்போ எங்களை இன்னும் உள்ள விடலை. இன்னுமே எதுக்கு வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்கன்னு கூட தெரில. ஆல்ரெடி 12 மணி ஆயிடுச்சு. நானே ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். எப்போடா சென்னைக்கு போவோம், எப்போ போய் ஒரு பிரியாணி சாப்பிட்லான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ சோத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இந்த ஊருக்கு வந்து. ஃப்ளாஷ்பேக். ஆக்சுவலாக ஃப்ளைட்டு டிலே ஆனதுனால நமக்கு ஏர் ஏஷியாவிலேருந்து நம்மளுக்கு ரிஃப்ரெஷ்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 2 பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னாங்க. ஓகே, நான்வெஜ்ஜில் ஒரு ரைஸு இது கொடுத்துருக்காங்க, தண்ணி பாட்டில். நல்லா சாப்பிட்டாச்சு, ரிஃப்ரெஷ்மெண்ட்டு. அது வேற வாயி, இது நார வாயி. ஸோ மக்களே, நம்ம கடைசியாக வந்துட்டோம். இங்கே நம்ம கீழே போயிட்டு இருக்கோம். அந்த பக்கம் தான் நம்ம ஃப்ளைட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இப்போ நம்மளை வந்து அவங்க பஸ்ஸில் கூட்டிகிட்டு போக போகிறாங்க. பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் டைரெக்டாக ஃப்ளைட்டில் ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ இதுதான் நம்மளோட ஃப்ளைட்டு. ஒரு சீட் வந்து 28D. அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஃப்ளைட்டில் நிறைய பேர் இருக்காங்க மக்களே. இன்னைக்கு நிறைய ரஷ் வேறு. 3 hours later. கடைசியாக மலேசியா ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம் மக்களே. வந்து கொஞ்சம் டியூட்டி ஃப்ரீயில் கொஞ்சம் சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இப்போ சென்னைக்கு ஃப்ளைட் ஏற போகிறோம். சரி, அங்கிட்டேருந்து பெங்களூர் வர போகிறோம். ஸோ இதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ குட் மார்னிங் மக்களே. நம்ம கடைசியாக வந்துட்டோம் சென்னை. சேஃபாக லேண்ட் ஆகிட்டோம். இட் வாஸ் எ வண்டர்ஃபுல் ட்ரிப். பாலி டோட்டல் ஆஃப் 8 days. நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ டைரெக்டாக நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயினை பிடிச்சிட்டு நம்ம பெங்களூர் போக போகிறோம். ஸோ இதுதான் என்னோடய லாஸ்ட் வீடியோ இந்த வ்ளாகில் பாலியோட ட்ரிப்புக்கு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய ஐடியா எல்லாமே பிடிச்சிருந்ததுன்னா, ஐட்னரி எல்லாமே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சைனிங் ஆஃப் நவ். பாய் பாய் மச்சா. இன்னொன்று Bye guys. ஸோ மக்களே, நம்ம எல்லோரும் சென்னை ஏர்போர்ட் வந்துட்டோம். ஸோ இதுதான் லாஸ்ட் வீடியோ. நம்ம எல்லாருமே ரேம்ப் வாக் வேணால் பண்ணிடலாம் ஈஸியாக. அதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். போற போக்கில் ஒரு லுக்க விட்டு என்ன செஞ்சுட்டாளே பக சதனே பம பக மரே ச மரே ச அவள் முகம் பார்த்து நான் என்று நீ ஏதோ ஒன்ன பேசாதடா பையாடே. ஐயோ, அவனா ஒரு மோட முட்டிய பையாடே. வேற யாரு அது? நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான். I'm on the clock, put me on top, everybody drop.